வணக்கம் நண்பர்களே. ஹலோ காய்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பிலிப்பினோ டிஷ் தான் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீம் ஃபிஷ் மாரி, ஆனால் கொஞ்சம் ரா ஃபிஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் அவங்க பண்ணுறாங்க எப்படின்னு சொல்லி அது பாருங்கள் எப்படி இருக்குங்க. இந்த மாரி தாங்க இருக்குது. இதில் என்னென்னா வினிகர், அப்புறம் டொமேட்டோ, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சியா இஞ்சி அவங்க எப்படி கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சி கொஞ்சம் சால்ட்டு இதெல்லாம் போட்டு அப்புறம் வினிகர்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுருக்காங்க. இதுதான் அவங்களோட ஒரு டிஷ்ஷு. இப்படி தான் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா கார்ன் ரைஸ் செய்வாங்க. நான் அது கார்ன் ரைஸும் காமிக்கிறேன் எப்படி கார்ன் ரைஸ் அதை செய்வாங்க எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து லைட்டாக பாயில் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் உள்ள ஒரு ரா ஸ்மெல் போகணும்னு சொல்லிட்டு லைட்டாக பாயில் பண்ணுவாங்க. இதேமாரி தான் இருக்கும், அப்படியே தான் ராவாக தான் இருக்கும். ஆனால் லைட்டாக அதோட இது மாதிரி இருக்கும், லைட்டாக பாயில் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்படி தான் அவங்க டிஷ் இருக்குது. ரொம்பவே ஃபன்னாக இருக்குது இந்தமாரி அவங்க சாப்பிட்றதெல்லாம் பார்க்கும்போது. இது பார்த்தீங்கன்னா 1 கப் பார்த்தீங்கன்னா கார்ன் கிரைனு. இது பார்த்தீங்கன்னா கார்ன் போட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம உப்புமா மாரி தான், ஆனால் இவங்க எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. லைட்டாக அதில் சால்ட்டு மட்டும் சேர்த்துட்டு இப்படியே கிண்டி எடுத்துருவாங்க. இது வந்து அவங்க கார்ன் கிரைனு. இது அவங்களோட ஒரு ரொம்பவே பிடிச்ச அவங்களுக்கு ஒரு டிஷ். இதோட சேர்த்து வச்சு சாப்பிடுவாங்க, மீனோட சேர்த்து வச்சு சாப்பிடுவாங்க. இந்தமாரி தான் அவங்களோட ஃபுட்டு இன்னைக்கு மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க குக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு தான் குக் பண்ணுறாங்க, அவ்வளோதான் குக் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கார்ன் கிரைனும் ரெடி ஆயிடுச்சு. உப்புமா மாரி தான், எந்த ஒரு மசாலாவும் இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் அப்படி தண்ணியில் போட்டு கிண்டி எடுத்துறது தான் இந்தமாரி தான் சாப்பிட்றாங்க. ஓகே காய்ஸ், பை பாய், see you next வீடியோ. மறக்காமல் எங்களுக்கு ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய்.